So you guys remember what this is? என் டெஸ்கில் அடிக்கடி பார்த்துருப்பீங்க இந்த டெய்லி ஆப்ஜெக்ட்ஸோட மானிட்டர் ஸ்டாண்ட் இது. And today we're saying goodbye to this because we have an upgrade. I think it is an upgrade. I'm not pretty sure, but அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. நான் சும்மா அந்த சின்ன சின்ன 500 1000 ப்ராடக்ட்ஸ்லாம் கொலாப் பண்ணிட்டு இருக்கும்போது this was a huge series for me at least, and I was really excited. But the thing is, I've always had a love-hate relationship with it. It doesn't match the color aesthetic. Who actually wants a blue color thing in their desk? அப்புறம் எனக்கு ரொம்ப புரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, the whole series வந்துட்டு is color themed-ன்றதுனால நீங்கள் வந்துட்டு ஒரு மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ் ஃப்ரம் த சீரீஸ் வாங்கினீங்க அப்படின்னா that will match with the desk aesthetic. யூஸ்வலாக எல்லாரோட டெஸ்க் ஒரு ஒயிட்டோ பிளாக்கோ இல்லை மீன் அந்த ஷேட்ஸ் ஆஃப் ப்ரௌனில் இருக்கும். அதுக்கும் இவங்களோட கலர் தீம் எந்த கலருமே, நாட் ஜஸ்ட் திஸ் ப்ளூ, எந்த கலருமே வந்து மேட்ச் ஆகலை. Unless until you get all the products from the series and have them in your desk, அப்போ மட்டும்தான் உங்களுக்கு மேட்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி இருந்தது, which is weird I would say, but a nice tactics. If I had an option, I would never buy this. I would never spend money getting this. நான் பார்க்கும்போது it was 4,500 to 5,000 something இருந்தது. And அந்த ப்ரைஸுக்கு they give a strong metal finish, metal body and உள்ள ஒரு உடன் ட்ரே எல்லாம் கொடுக்குறாங்க. Fine, but still I wouldn't make the conscious decision of spending this much money for this, because first thing, for me personally at least, I don't place my monitor in the stand. என்னுடைய மானிட்டரோட ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்கொயர் பிளேட் மாதிரி இருக்காது. அது வந்து ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கும். டெஸ்கோட பாதி ஸ்பேஸ் அடைச்சிருன்றதுனால தான் அந்த மானிட்டர் ஆர்ம் செட்டப்கே போனேன். மானிட்டர் ஸ்டாண்டோட ஒரு ப்ராடக்ட் வந்துட்டு மானிட்டர் ஸ்டாண்டாக நான் யூஸ் பண்ணாமலே ஒரு கொலாபரேட் இதுவும் பண்ணி அண்ட் இட் வென்ட் வித் தெம் அண்ட் தே ஆக்சுவலி லைக் டிட். உடனே பிரிச்சதுக்கு அப்புறமும் கீழே இருக்க அந்த சின்ன டிவிஷன்லேயே என்னோட மேக் மினி உள்ளே போயிருந்துச்சு. கொஞ்சம் கிளட்டர் ஃப்ரீயாக இருந்தது. என் மேக் மினி அங்கே அழகாக ஹவுசிங் பண்ணிட்டேன் அப்படின்றதுனால இட் வாஸ் நைஸ். பட் அதை தவிர அங்கே வேறு எதுவுமே எனக்கு யூஸ் இல்லை. நான் ஆரம்பத்தில் அந்த ரீல் பண்ணும்போது இந்த நோட் புக் வைக்கிறது, பென்சில் வைக்கிறது, அந்த ரீலில் பண்ணி நான் ஃபில்அப் பண்ணியிருந்திருப்பேன். பட் லேட்டர் ஆன் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மினிமலாக போக ஐ டென்ட் வாண்ட் லாட் ஆஃப் திங்ஸ் ஓவர் தேர். ஸோ அந்த கீழே இருக்க அந்த கம்பார்ட்மெண்ட்ஸு, அந்த என்ன சொல்கிறாங்க ஸ்டோரேஜ்க்காக வச்சிருக்கிறது, அந்த பென்ஸுக்கு ஒரு 4-5 டிவிஷன்ஸ் இருக்கும். நான் ஒரு பென்சில் பெண்ணே நான் வச்சுக்க மாட்டேங்க. அதாவது உனக்கு ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்குது, அது எம்டியாக இருந்தால் கூட ஒரு மாதிரி அழகாக இருக்கும். இதுக்காக மீன் பண்ணி டிசைன் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் அது எம்டியாக இருக்குன்னா இட் லுக்ஸ் ரியலி ஆட். திஸ் இஸ் அ வெரி கிரியேட்டிவ் யூனிக் டிசைன். ஐ வுட் கிவ் தெம் தட். அண்ட் திஸ் இஸ் அ வெரி ஸ்ட்ராங் மெட்டல் பீஸ். லைக் ஐ வுட் கிவ் தெம் தட். இட் இஸ் very well designed, very well structured, no flaw there. But simply சொல்லணும்னா, if you have a lot of money lying around to spend and if you are not about the desk color aesthetics and all, you can go ahead and buy this one, no issues. But முன்னாடியாச்சு I had a very dark and minimal space ன்றதுனால the color didn't pop, ஓகேங்களா. But now I am in a very very bright space and that is the only thing that it is shoved right into my face-ங்கிற மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி இருக்குது, ஓகேங்களா. எனக்கு அது ரொம்ப பாதரிங்காக இருக்குது. ஐ நோ ஒரு ப்ராப்பர்லி ஃபங்க்ஷனல் பொருளை தூக்கி போட்டு இன்னொரு ஒரு பொருள் வாங்கிறதுல பர்பஸே இல்லை. இட் இஸ் நாட் அ மினிமலிஸ்ட் ஐடியா. பட் one good thing is I didn't spend that much. I didn't want to spend that much, and I found a very good alternative while I was searching through Amazon, and I found the new desk monitor stand for less than 1,000, which is far less than this actually. It is a very nice, well finished piece with two arms or legs, I would call it, and it comes with 4 screws and an Allen key சொல்லுவாங்களா அந்த ஸ்க்ரூ டைட் பண்றதுக்கு. So it comes with that in the package itself, and it is pretty easy to fix. It was just a 2-minute fix. நான் நினைச்சதை விட இது ரொம்ப ஓப்பன் ஸ்பேஸா இருக்கு. And currently I don't have much going here. ஒரு பேர் ஓப்பனாக தான் இருக்கு, which I'll be working on. கொஞ்சமா I'll be changing additions. I'll be bringing things and taking things off. I'll see what fits and what not. செப்டம்பரில் நான் டெஸ்க் டூர் போடும்போது இது எப்படி இருக்குது, என்ன நிலைமையில் இருக்குது, how the space is well fit அப்படின்றதுலாம் பார்க்கலாம். I guess it looks fine. So I'm gonna leave it be for a while now. அந்த செட்டப் இன்னும் எப்படி கம்ப்ளீட் பண்ணலாம்னா உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருக்குன்னா ப்ளீஸ் டு லீவ் டவுன் in the comment below. And that's it for now. I'll see you guys soon in the next one. Until then, மகிழ்ச்சி.